இல்லை குளிக்க தான் போகிறாரு. நான் சொன்னது நடக்குங்க. ஒரு சின்ன குழந்தை மாதிரி இந்த முதியவர் சுத்தி இருக்க எந்த விஷயத்த பத்தியும் யார பத்தியும் கவலைப்படாம பிரிட்ஜ் மேல இருந்து கொட்டுற மழை நீரை அருவில உட்கார்ந்து குளிக்கிற மாதிரி ரசிச்சு அந்த தண்ணிய ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ தான் இப்ப செம்ம வைரலா போய்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் மாதிரியே பெரிய நாயக்கன் பாளையத்திலயும் நேத்துல இருந்து பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பெரிய நாயக்கன் பாளையத்தோட மெயின் ரோட்ல ஆல்மோஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சாலை பணிகள் நடைபெற்று இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பிளேஸ சுத்தி இருக்க மத்த ஏரியாக்களையும் மழை நீர் வீடுக்குள்ளலாம் புகுந்திருக்கு. இந்த ஹெவி ரெயின் அந்த பெரிய நாயக்கம் பாளையம்ல இருக்க ஒரு மெயின் ரோட்ல பிரிட்ஜ் மேல தண்ணி தேங்கி இருக்கு. அந்த தண்ணி மேல இருந்து கீழே விழ அது தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரு ஆல்மோஸ்ட் மினி அருவினே சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா ஊத்துது. ஏதோ ஒரு முதியவர் அந்த இடத்துக்கிட்ட போய் உட்கார்ந்து பயங்கரமா அந்த வாட்டரை ஃபீல் பண்ணி ரசிச்சிட்டு இருக்காரு. லைஃப்ல எனக்கு ரொம்பலாம் ஆசை சார், இந்த மாதிரி ஒரு சின்ன அழகான வாழ்க்கை இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி நிறைய பேரு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.